வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாங்க கலப்பை சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கொத்து கலப்பை மாதிரி இது வந்து 7 கொத்து கலப்பைங்க. இந்த கலப்பை பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா எந்த விதமான பெண்டு கிராக் இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. 7 கொத்துங்க. 7 கொத்து கலப்பை, சேனல் டைப்பு, ஹெவி கலப்பைங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக இருக்குது. நீங்கள் ஒரு பெயிண்ட் பண்ணிங்கன்னா டேரெக்டாக யூஸ் பண்ணலாம், அந்த கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா சைடில் பார் ஓட்டுறக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பார் ஓட்டுறக்கு இந்த இம்ப்ளிமெண்ட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் கான்டாக்ட் இருக்குது, கால் பண்ணி பேசிக்கங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 36,000 சொல்கிறாங்க. இந்த ரேட்டு ஃபிக்ஸ்டு இல்லை, நேரில் பார்த்தா அனுசரித்து பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. புதுசு பார்த்தீங்கன்னா 6,000 வருதுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணி பேசிக்கங்க.